வீட்டின் அறைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? சரியான முறையில் வீட்டை கட்டுவதற்கு முதலில் குடும்ப உறுப்பினர்களிடம் கலந்தாலோசியுங்கள். அவர்களின் விருப்பு வெறுப்புகளை கருத்தில் கொள்ளுங்கள். பிறகு இருக்கின்ற நிதி நிலைமைக்கேற்ப வீட்டின் நீள அகலங்களையும் எத்தனை மாடிகள் வைத்து கட்ட வேண்டும் என்பதையும் தீர்மானியுங்கள். வீட்டின் வரவேற்பறை அதாவது ஹால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை முதலில் முடிவு செய்யுங்கள். விசாலமாகவும் காற்றோட்டம் நிரம்பியதாகவும் இனிமையை உண்டாக்குவதாகவும் வரவேற்பறையை கட்டமையுங்கள். சமையலறையை வரவேற்பறையின் அருகில் இல்லாமல் சற்று தள்ளி அமைத்துக் கொள்ளுங்கள். இதனால் சமையலறையில் இயக்கும் சட்னி அரைக்கும் இயந்திரம் மற்றும் மாவரைக்கும் இயந்திரங்களின் சத்தங்கள் வரவேற்பறையில் வரும் விருந்தினர்களுக்கோ நண்பர்களுக்கோ இடைஞ்சல் தராமல் இருக்கும். சமையலறையின் சமையல் மேடை, பாத்திரம் கழுவும் இடம் ஆகியவற்றை குடும்ப உறுப்பினர்களின் உயரத்திற்கேற்ப திட்டமிட்டு கட்டலாம். படுக்கை அறையானது அந்தரங்கத்தை பாதிக்காத வகையில் அமைய வேண்டும். படுக்கை அறையானது வரவேற்பறையிலிருந்து பார்த்தால் பார்வையில் படாதவாறு இருப்பது நல்லது. வீட்டின் முகப்பில் இல்லாமல் இருப்பதும் நல்லது. அப்படி இருப்பின் சாலையில் செல்லும் வாகனங்களின் இரைச்சலின் பாதிப்பு இருக்கும். வயதான பெரியவர்களுக்கான அறையானது கீழ்த்தளத்திலும் மற்றவர்களுக்கான அறையானது அடுத்தடுத்த தளங்களிலும் அமையுமாறும் திட்டமிட வேண்டும். குழந்தைகளுக்கென தனியாக அறைகளை அமைக்காமல் அவர்களை பெற்றோர்களின் கண்காணிப்பில் பெற்றோர்களின் அறையில் தங்க வைத்துக் கொள்வதே சரியானதாகும். படுக்கையறையானது 80 சதுர அடிக்கு குறைவில்லாமல் இருப்பது நலமாகும். படுக்கையறையை ஒட்டி கழிவறையை அமைப்பதும் நலமாகும். படுக்கையறையிலேயே ஒப்பனைக்கான அலமாரிகளை அமைத்துக் கொள்வதும் சிறப்பாகும். ஒவ்வொரு வீட்டிலும் பயன்பாட்டு அறையை அமைத்துக் கொள்வது நலமாகும். பயன்படுத்திய பாத்திரங்கள் மற்றும் துணிகள் போன்றவற்றை இந்த அறையில் வைத்துக் கொள்வதன் மூலமாக பொருட்கள் கண்டபடி வீட்டை நிறைத்துக் கொண்டிருப்பதை தவிர்க்கலாம். கணவன் மற்றும் மனைவி இருவரும் வேலைக்குச் செல்லும் குடும்பங்களில் பணியாளர்களிடம் இந்த பயன்பாட்டு அறையின் சாவியை மட்டும் கொடுத்து விட்டு செல்வதற்கு இந்த பயன்பாட்டு அறை வசதியாக இருக்கும். வீட்டில் சேமிப்பு அறையை வைத்துக் கொள்வதும் அவசியமாகும். இதனால் பாதுகாக்க வேண்டிய பொருட்கள், பழுதாகும் பொருட்கள் போன்றவற்றை இந்த அறையில் வைத்துக் கொள்ளலாம். அந்த பொருட்கள் அனாவசியமாக வீட்டை அடைத்துக் கொண்டிருப்பதை இது தவிர்க்கும். ஏணி, உயர நாற்காலிகள், கூடுதல் மேசை நாற்காலிகள் போன்ற பொருட்களையும் இந்த அறையில் வைத்துக் கொள்ளலாம். பூஜையறை வீட்டின் மத்தியில் இருப்பதே சிறப்பாகும். அனைவரும் கூடுவதற்கும் பூஜையறையின் நறுமணம் வீடு முழுவதும் பரவுவதற்கும் இது உதவியாக இருக்கும். மகிழுந்து வைத்திருப்போர் கட்டாயமாக மகிழுந்தை நிறுத்துவதற்கான நிறுத்தத்தையும் திட்டமிட்டு வீட்டை கட்ட வேண்டும். இத்தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.